Hi friends, இன்னைக்கு நான் பேச போகிற டாப்பிக்கு ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு டாப்பிக்கு. ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் எல்லாருக்குமே இதை பற்றின பல குழப்பங்கள் இருக்கும், பல கேள்விகள் இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி அந்த டாப்பிக்கு பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். கொரட்டை. போன வீடியோவில் குழந்தைங்க கொரட்டையை பற்றி பேசியிருக்கேன். இது பார்க்காதவங்க அதை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது அடல்ட் கொரட்டை, பெரியவங்களுக்கு ஏற்படுற கொரட்டை. ஆல்மோஸ்ட் வீட்டில் எல்லாருக்குமே அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கிறவங்கள பாதி பேருக்காவது கொரட்டை இருக்கும். சரிங்களா? ஒரு லெவலில் இருக்கும், இல்லை இன்னொரு லெவலில் இருக்கும். ஸோ அதில் எந்தெந்த கொரட்டைகளை பார்த்து நம்ம பயப்படணும், எந்தெந்த கொரட்டைகளை நம்ம சாதாரணமாக விட்டுடலாம், எந்தெந்த கொரட்டைகளுக்கு நம்ம அதுக்கு மேலே போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், இல்லை அடுத்த சிகிச்சைக்கு போகணும், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கொரட்டைங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா பல நேரங்களில் எடுத்துக்கொள்ளப்படுது. அது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. முதல்ல ஒரு பேஷண்ட் நம்மக்கிட்ட வராங்க அப்படின்னா அவங்க முகத்தை பார்க்குறப்பவே நமக்கு இவங்களுக்கு எவ்வளவு கொரட்டை இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு ஐடியா கிடச்சிரும். அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அவங்களுடைய உடல் எடை. நல்ல குண்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொரட்டை அதிகமாக தான் இருக்கும். ரெண்டாவது, முகத்தில் பார்க்குறப்பே தெரியும் இந்த இடத்துல, அதாவது தாடைக்கு கீழே எவ்வளவு சதை இருக்குன்னு பார்த்தாலே அவங்களுக்கு கொரட்டை அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ அப்படி கொரட்டை எதனால தான் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசணும்னா ரொம்ப சிம்பிளிஃபைடாக தான் நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஏன்னா கொரட்டைங்கிறது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான டாப்பிக்கு. கொரட்டை பல இடத்துலேருந்து வரலாம். சரிங்களா? ஒன்று மூக்கில் இருந்து வரலாம். ரொம்ப மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, மூக்கே காற்று வராதவங்களுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக வாயால் தான் மூச்சு விடுற மாதிரி இருக்கும். அதனாலேயே கொரட்டை அதிகம் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, உள்நாக்கு. சில பேருக்கு இந்த யூலான்னு சொல்லுவோம். இந்த உள்நாக்கை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு ரொம்ப தடிமானமாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்களுக்கும் கொரட்டை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சில பேருக்கு நாக்கில் இருந்து வரும். ரொம்ப பெரிய நாக்கு இருக்கும். சில பேருக்கு தடிமானமான நாக்குகள் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கொரட்டை அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி பல இடத்திலிருந்து கொரட்டை வரலாம். சரி, இது இருந்தால் ஏன் கொரட்டை வரணும்? ஏன் இப்போ சாதாரணமாக எப்பயும் ஒரே மாதிரி தானே இருக்குது, ஏன் படுக்கிறப்ப மட்டும் ஏன் அது அவ்வளோ சத்தத்தை ஏற்படுத்தணும்? அங்கே தான் அந்த கொரட்டை எதனால் வருதுங்கிறத லாஜிக் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம நார்மலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், உட்காந்துருக்கோம், இல்லை ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், முடிச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம மசில்ஸில் எல்லாம், நம்மளுடைய தசைகளில் எல்லாமே ஒரு டோன் இருக்கும். அதாவது ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்காது. நம்ம மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிடிமானமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ளாட்டாக படுத்துடுறோம், நம்ம தூங்கிடுறோம், முக்கியமாக அசந்து தூங்கிடுறோம்னு வச்சுக்கோங்க. நடுராத்திரியில் இருக்கிறப்ப என்ன நடக்கும்னா நம்மளுடைய எல்லா தசைகளும் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். அதனால தான் நம்ம காலையில் தூங்கி எந்திரிக்கிறப்ப அந்த ஃப்ரெஷ்னஸை ஃபீல் பண்ணுறோம். தூங்குறதுடைய நன்மையே அதுதான், நம்ம மொத்த உடம்பும் ரிலாக்ஸ் ஆகிடுதுங்கிறது. ஆனால் இந்த உள்நாக்கு, தடிமானமான நாக்குகள் இதெல்லாம் என்ன ஆகும்னா வழக்கமாக இருக்கிறத விட தூங்குற பொசிஷனில் அது ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். அப்படி ரிலாக்ஸ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்? நீங்கள் மல்லாக்கப்படுத்திருக்கீங்க. அப்போ மேலே இருக்கிற பெரிய பெரிய சதைகள் எல்லாம் ரொம்ப ரிலாக்ஸ் ஆன உடனே அதெல்லாம் அப்படி உள்ள பின்னாடி விழ ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு சுவாசம் போகுது இல்லையா பாதை, அந்த பாதையில் இந்த சதைகள் எல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ என்ன நடக்கும்? உங்கள் உள்நாக்கும் இல்லை மற்ற சதைகளும் தட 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 இந்த மாதிரி ஒரு சத்தத்தோட வைப்ரேட் ஆகும். இந்த சவுண்டு தான் கொரட்டை. எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த சதைகள் தடிமானமாக பெருசாக இருக்கோ அவ்வளவு தூரம் அந்த சத்தம் அதிகமாக இருக்கும். எவ்வளவு தூரம் இந்த சதைகள் சின்னதாக இருக்கோ அவ்வளவு தூரம் இந்த சத்தம் குறைவாக இருக்கும். ஸோ கொரட்டைங்கிறது இதுதான். ஸோ இது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இதுக்கு அடுத்த கட்டத்தை பற்றி நம்ம பேச முடியும். கொரட்டை ஆபத்தானதா? இது அடுத்த முக்கியமான கேள்வி. எல்லாருக்கும் ஆபத்தானதுன்னு நான் உங்களை பயமுறுத்த விரும்பலை. ஆனால் கண்டிப்பாக கொரட்டை சில பேருக்கு மிக மிக ஆபத்தானதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. முக்கியமான ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிபி குறையவே குறையாது. மாத்திரை போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க, மாத்திரையை கூட்டிக்கிட்டே போவாங்க, ஆனாலும் ப்ரெஷர் குறையவே குறையாது. அவங்க ஆளை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல குண்டாக இருப்பாங்க, நல்ல சதைகள் நிறைய இருக்கும், அப்படியே சதை இந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அந்த கொரட்டையை கரெக்ட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா பிபி மாத்திரையை அப்படியே குறைச்சிடலாம். கொரட்டையை கரெக்ட் பண்ணாததுனால அவங்களுக்கு பிபி குறையவே குறையாது. அதனால மாத்திரைகள் நிறைய போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, நம்ம நிறைய பேர் ஒரு மாதிரி கேள்விப்பட்டிருப்போம், கொரட்டை ஹார்ட்டுக்கு ஆபத்துன்னு சொல்கிறாங்களே சார், அது உண்மையா அப்படின்ட்டு. 100% உண்மைதான். அதிகமான கொரட்டை உங்கள் இருதயத்துக்கு கண்டிப்பாக கெடுதல் தான். நான் இதை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, இந்த அவேர்னஸ் இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நைட்டு தூங்கிக்கிட்டே இருந்தாங்களா சார், திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா சார் அப்படின்ட்டு. பல நேரங்களில் இது ரெண்டுத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணுறதே கிடையாது. நைட்டு தூங்குறப்ப அப்படி என்ன நடக்குது? ஏன் காலையில் வேலை செய்கிறப்ப வராத ஒரு ஹார்ட் அட்டாக், அல்லது ஒரு பயங்கரமாக ஸ்ட்ரெஸ் பண்ணி வேலை பார்க்குறப்ப வராத ஒரு ஹார்ட் அட்டாக் எதனால நடுராத்திரியில் வருது?
சிம்பிளாக சொல்லணும்னா குரட்டை ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகமாகும் பட்சத்தில் இந்த மாதிரியான கார்டியாக் ஈவெண்ட்ஸை அது ட்ரிகர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ குரட்டை எதனால் வருதுன்னு சொல்லிட்டேன், அதனால என்ன ஆபத்துகள் அப்படின்னு சொல்லிட்டேன். எப்போ நீங்கள் அலர்ட் ஆகணும், எதை பார்த்து பயப்படணும், எதெல்லாம் இருந்தால் நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட போய் காட்டணும், அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.